ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக்கிங் லாங்குவேஜ். இன்னைக்கு குக்கிங் லாங்குவேஜில் நம்ம பார்க்க போகிறது சொரா புட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோவை உடனே உங்களால் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ சொரா வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா சொரா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரா வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது சொரா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விடலாம். 5 நிமிஷத்துக்கு பிறகு சொரா நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதை தண்ணியிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்க்கு நம்ம மாற்றிக்கலாம். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விடலாம். இப்போ நல்லா ஆறி வந்திருக்குது. இப்போ இந்த சொரா மேலே இருக்க தோலை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த சொராவில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சி எடுத்துக்கலாம். சொராவில் இருக்க தண்ணியை பிழியும் பொழுது தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும். இல்லைனாக்கா நம்மளுக்கு வதங்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். இப்போது எல்லா சொராவையும் நம்ம இதே போல் உதிர்த்து எடுத்துக்கலாம். இப்போ உதிர்த்து எடுத்த சொராவில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். சொராவில் நான் அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுக்காமல் கூட அந்த எலும்பையும் நான் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாய் காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 10 பூண்டு பல்லை எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு கூடவே 3 பச்சை மிளகாவை நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ நம்ம உதிர்த்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். கேஸை சிம்மிலே வச்சு மெதுவாக கலரிக்கிட்டே இருங்க. நம்ம கலரை தான் நம்ம சொரா புட்டு நல்லா உதிரி உதிரியாக வரும். எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய சொரா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.